பேர் என்ன? வீணா செலவு ராணி டாக்டர். நோய் என்ன? டாக்டர், எதை பார்த்தாலும் வாங்குறேன் டாக்டர். ரொம்ப செலவா இருக்கும் போல. இல்ல இல்ல, எல்லாமே டிஸ்கவுண்ட் ஆஃபர்ல வாங்குறது. கால் பண்ண சூப்பர் டீலா வரும் டாக்டர். இதுதான் ஸ்பெண்டைட்டிஸ். நிறைய பேருக்கு இந்த நோய் இருக்கு. எதை பார்த்தாலும் வாங்குறது பாவிக்கிறதும் இல்லை. கையில காசும் இல்லை. கையில காசு இல்லைன்னா மனசுல நிம்மதியும் இல்லை. வேற மருந்து இல்ல. வாங்குற பொருட்கள் தேவையா இல்லையான்னு நல்லா யோசிச்சு வாங்கினா இந்த நோயை குணப்படுத்தலாம்.